வெல்கம் டு சமையல் பட்டறை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஈரோடு ஸ்பெஷல் பள்ளிப்பாளையம் சிக்கன். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இதுக்கு நான் இன்றைக்கி 1/2 கிலோ சிக்கன் இந்த மாதிரி சின்ன சின்ன சைஸ் பீஸாக கட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை நல்லா ஒரு 3 to 4 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க, கல்லுப்பும் மஞ்சத்தூளும் போட்டு. இதுக்கு இன்றைக்கி ஒரு 1/4 கிலோ சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் தான் இந்த டிஷ்க்கு நல்லாயிருக்கும், பெரிய வெங்காயம் போடாதீங்க. இப்போ மிளகா ஒரு 12 மிளகா எடுத்திருக்கேன். உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சைடில் நல்லா கீறி விட்டுக்கோங்க. விதை இல்லாததுனால நீங்கள் ஒரு 10-15 போட்டாலும் காரம் அவ்வளோவா இருக்காது, கரெக்டாக இருக்கும். ஸோ எல்லா விதையும் எடுத்துருங்க. வரமிளகா தான் இந்த டிஷ்க்கு ஒரு மெயின் காரமே. அடுத்து இந்த மாதிரி தேங்காய் கீறி கட் பண்ணி வச்சுக்கோங்க சின்ன சின்ன சைஸில். துருவி எடுத்துக்காதீங்க, இந்த மாதிரி கீறி எடுத்தால் தான் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போது இந்த மாதிரி ஒரு இரும்பு வடைச்சட்டி வச்சுக்கோங்க, நல்லா கனமானதாக வச்சுக்கோங்க. இதில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விடுறேன். நல்லெண்ணெய் போட்டு செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. எண்ணெய் காஞ்சதும் நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. யூஸ்வலாக நம்ம சிக்கன்னா மோஸ்ட்லி பிரியாணி இல்லை கிரேவி 65 அந்த மாதிரி தான் பண்ணுவோம். இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒயிட் ரைஸோடு சேர்த்து பிணைஞ்சு சாப்பிடும்போது செம்மையாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஆனியன் கொஞ்சம் வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க வரமிளகா போட்டுக்கலாம். வரமிளகாவில் இருக்கிற காரம்லாம் இந்த எண்ணெயில் அப்படியே இறங்கிரும். இந்த டிஷ்ஷு நீங்கள் ப்ராய்லரை விட நாட்டுக்கோழியில் செஞ்சிங்கன்னா செம்மையாக இருக்கும். இப்போது நான் இதோட 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இதே நீங்கள் இஞ்சி பூண்டு தட்டி கூட ஆட் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும் ஃப்ளேவர். இஞ்சி பூண்டு வாசம் போகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம நறுக்கி வச்சுருக்க தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போயே நீங்கள் தேங்காய் ஆட் பண்ணிட்டீங்கன்னா தான் மிளகாவில் இருக்கிற காரம்லாம் தேங்காயிலையும் இறங்கிரும். நீங்கள் சிக்கனோடு சேர்த்து சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ இந்த தேங்காய் வெங்காயத்துக்கு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், தேங்காய்லாம் கொஞ்சம் கலர் மாறி இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சின்ன சின்ன சைஸ் பீஸாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. காரம்லாம் அதில் நல்லா இறங்கியிருக்கும். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இந்த டிஷ்க்கு நம்ம தண்ணி எதுவும் ஆட் பண்ண போகிறதில்ல. அப்படியே மூடி வச்சு வேக வச்சிங்கனாலே நல்லா வெந்துடும்.
இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நீங்கள் சிக்கன் வாஷ் பண்ணும்போதே கல்லுப்புலாம் போட்டிருப்பீங்க. ஸோ உப்பு கொஞ்சம் பார்த்து ஆட் பண்ணுங்கள், கம்மியாக ஆட் பண்ணுங்கள். ஸோ உப்பு போட்டு நல்லா கலந்ததுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். அப்பப்போ நடுவில் எடுத்து கிளறி விட்டுக்கோங்க. சிக்கன் நல்லா வெந்துடுச்சு. வெந்தப்புறம் நம்ம ஃபைனலாக கொஞ்சமாக மசாலா தூள் ஆட் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாத்தூள் வந்து நம்ம சும்மா ஃப்ளேவருக்காக தான் ஆட் பண்ணுறோம். ஸோ எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணிங்கன்னா போதும். இந்த டிஷ்ஷோட மெயின் இன்க்ரீடியண்ட்டே வரமிளகா தான். ஸோ இந்த மசாலாத்தூள் நீங்கள் ரொம்ப லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. கடைசியாக கருவேப்பிலை போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது ஒரு 2 மினிட்ஸ் வதங்கட்டும். பாருங்கள், இப்போ நல்லா மசாலாலாம் இதோட கலந்துருச்சு. இப்போது இது நம்ம ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் ஒயிட் ரைஸோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோவில் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். தேங்க்யூ.